அடுத்த சம் பாருங்கள். 18வது சம்மும் பயிற்சி வினால 18வது சம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேரி தன்னுடைய ஏடுகளை இரட்டை பதிவு முறையில் பராமரிப்பதில்லை. அதனால் பாருங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பின்வரும் விவரங்களிலிருந்து 2019 மார்ச் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்குரிய வியாபார மற்றும் லாப நட்ட கணக்கு மற்றும் அந்நாளைய இருப்புநிலை குறிப்பை தயாரிக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் ரொக்க ஏடு கொடுத்துருக்காங்க. இந்த ரொக்க ஏட்டை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது மூணையுமே நம்ம தயாரிக்கணும். இந்த 3 கணக்கையுமே தயாரிக்க போகிறோம். ஓகேவா? அப்போ எல்லாமே கொடுத்துட்டாங்க. நம்ம அதை வச்சு தான் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ இருப்பு கீக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள் ரொக்க ஏட்டில். அடுத்து விற்பனை கொடுத்துருக்காங்க, கடனாளிகள் கொடுத்துருக்காங்க. இங்கிட்டு இந்த சைடு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வரவு சைடு கொள்முதல், அப்புறம் அது கடனீந்தோர், கூலி, அப்புறம் பற்பல செலவுகள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இருப்பு கீ அப்படின்னு சொல்லி அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இருப்பு கீக்கோ கொடுத்தா இருப்பு கீ கொடுப்பாங்க இருக்காது. அப்புறம் பிற தகவல் பார்த்திங்கன்னா இங்கே சரக்கிருப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங்க்கு க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. பற்பல கடனாளிகளுக்கு ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க, க்ளோசிங் கொடுக்கல. ஓகே. அப்போ என்னங்கிறது நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ரைட். ஓகே, அது இருக்கட்டும். அடுத்து பாருங்கள், பற்பல கடனேந்தோர் பாருங்கள் 1,20,000 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 90,000 கொடுத்துருக்காங்க. அந்த அமௌண்ட்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஓப்பனிங்கு இறுதிக்கும். ஓகேவா? அந்த ஓப்பனிங் க்ளோசிங் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அறைகளினும் பொறுத்தவைகளுக்கும் அதே மாதிரி ஓப்பனிங் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க அமௌண்ட்ஸு. அப்புறம் கூடுதல் தகவல்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் ஆஃப் ஃபர்தர் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூடுதல் தகவல் என்ன கொடுத்துருக்காங்க? கடன் கொள்முதல் அவங்களே கொடுத்துட்டாங்க, கடன் விற்பனை கொடுத்துட்டாங்க, தொடக்க முதல் அவங்களே கொடுத்துட்டாங்க. ரைட். ஓகேவா? அப்போ இதில் என்ன கண்டுபிடிக்கணும்? நம்ம கடனாளிகள் பார்த்திங்கன்னா இறுதி கடனாளிகள் கண்டுபிடிக்கணும். அதை தான் நம்ம இங்கே இப்போ கொஸ்டினில் பார்த்துருப்போம். இறுதி கடனாளிகள் பற்பல கடனாளிகள் தொடக்கத்துக்கு கொடுத்துருக்காங்க, இறுதி கடனாளிகள் கொடுக்கவே இல்லையா? அப்போ அதை நம்ம கண்டு தான் முடிச்சு ஆகணும். ஓகேவா? கண்டிப்பாக. அப்புறம் நம்ம எப்பயும் போல் வியாபார லாப நட்ட கணக்குங்கிறது போட்டு நம்ம சால்வ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்னா அதில் 10% தேய்மானம் கொடுத்துருக்காங்க. ரைட். ஓகேவா? இதில் தான் அறைகளினும் பொறுத்த நம்ம தேய்மானம் எதில் கண்டுபிடிப்போம்? இறுதிக்குள்ளே தான். ஓகேவா? அப்போனா இறுதி மதிப்பில் தான் கண்டுபிடிக்கணும். அப்போனா ஓப்பனிங்குள்ளது பார்க்கும்போது இறுதியில் தான் பார்க்கணும். ஓகேவா? அப்போ 31/3/2019 தான் இறுதி மதிப்புக்குள்ளது. அப்போனா அதில் தான் பார்க்கணும். அறைகள் பொறுத்தவரைக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதில் கேன்சல் பண்ணி நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேவா? சரி, வாங்க பார்ப்போம். இதில் என்னென்ன கணக்கு போடணும்னா, இறுதி கடனாளிகள் என்னங்க கண்டுபிடிக்கணும்னு சொல்லிவிட்டு எப்பயும் போல் வியாபார கணக்கு போடணும், அதே மாதிரி லாப நட்ட கணக்கு போடணும், அதே மாதிரி இருப்பு நிலை குறிப்பு அட்ஜஸ்ட்மெண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும், டேலி ஆகணும் பார்க்கலாம். ஓகே, ஒரே மாதிரி ஈக்குவலாக ஆகணும் இல்லையா? ரைட். ஓகே, இப்போ இதில் இந்த 3 சம்மும் கண்டிப்பாக போட்டாகணும். அதுவும் கடனாளிகள் அப்படிங்கிறது இறுதி கடனாளிகள் இல்லையா? அப்படிங்கிறது கண்டுபிடிக்கணும். ரைட். ஓகே, ஓகே, வாங்க பார்க்கலாம். இதை பார்த்திங்கன்னா கடனாளிகள் கணக்கு ஓப்பன் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா கடன் விற்பனை என்னங்கிறது கண்டுபிடிக்கணும். அப்போ தான் நம்ம வியாபார கணக்கு, அப்புறம் லாப நட்ட கணக்கு, அப்புறம் இருப்பு குறிப்பு போட முடியும். பாருங்கள், கடன் விற்பனை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம கடனாளிகள் கணக்கு என்ன பண்ணுறோம்? ஓப்பன் பண்ணுறோம். அதில் இருப்பு கீக்கோ தொடக்க கடனாளிகள் கொண்டு வந்தது எவ்வளவு? 1,30,000 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இருப்பு கீ எவ்வளோ கொடுத்துருக்காங்க பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 80,000 இறுதி கடனாளிகள் கொண்டு கொடுத்துருக்காங்க. இப்போ அதில் பெற்ற ரொக்கம் அப்படின்னு சொன்னால் மதிப்பு குறையும். அதனால் மதிப்பு குறை செலுத்தம் போகிறோம். வரவு பக்கத்தில் பெற்ற ரொக்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 3,40,000. ரைட். ஓகே, அதே மாதிரி இந்த சைடு வாங்க, நம்மளுக்கு இருப்பு கீக்கு மட்டும் தான் இருக்குது. ரைட். ஓகேவா? இப்போ என்னென்னா இப்போ இது ரெண்டையும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கூட்டுங்க. கூட்டினா 3,40,000 + 80,000 4,20,000. இதை நம்மளுக்கு அதாவது ஆப்போசிட் காலத்தில் போஸ்ட் பண்ணுங்கள். ரைட். ஓகே, இது பார்த்துங்க, இந்த 4,20,000 பார்த்தீங்களா? அதிலிருந்து நம்மளுக்கு இருப்பு கீக்கோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அது எப்படின்னா எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1,30,000. அதை நம்ம கழிக்கணும். 4,20,000 1,30,000 நம்ம கழிக்கணும். ரைட். ஓகேவா? அப்போ நம்மளுக்கு கழிச்சு வர அந்த பேலன்ஸ் நம்மளுக்கு அதுதான் என்னென்னா கடன் விற்பனை எவ்வளோனா 2,90,000. ரைட். ஓகேவா? இதுதான் நம்மளுக்கு இப்போ கிடச்ச கடன் விற்பனை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ரைட். ஓகேவா? அப்போ நம்மளுக்கு கடன் விற்பனை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து வியாபார கணக்கு நம்ம ஓப்பன் பண்ணணும். ஓகேவா? இப்போ வியாபார கணக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு எப்பயும் முதல்ல வியாபார கணக்கில் விவரம் தொகைன்னு போட்டு சரி போட்டுருவீங்க. இப்போ பாருங்கள், தொடக்க சரக்கு இருப்பு இல்லையா? தொடக்க சரக்கு இருப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 1,10,000 தொடக்க சரக்கிருப்பாக கொடுத்துருக்காங்க. ரைட். ஓகேவா? எவ்வளோ? 1,10,000. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இதில் ரொக்க கொள்முதல் ப்ளஸ் கடன் கொள்முதல். ரைட். ஓகேவா? இது ரெண்டையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி அவுட்டர் கடத்தில் போடுறோம். எவ்வளோ? 3,30,000. இது அது புக்கிலே கொடுத்துருப்பாங்க. ரொக்க கொள்முதல் ப்ளஸ் கடன் கொள்முதல்ங்கிறது புக்கிலே கொடுத்துருப்பாங்க. அதனால் இது எப்படின்னா நம்மளுக்கு இங்கே கடனாளிகள் கணக்கில் நம்ம கடன் விற்பனை தான் கண்டுபிடிப்போம். ஓகேவா? அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அப்படியே நம்ம ஆட் பண்ணி போகிறோம். அதனால் புக்கில் கொடுத்துருக்காங்க. ரைட். கொடுக்கலனா தான் நம்ம அது தனியாக ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறோம். அப்போ கடன்கள் கணக்கு ஓப்பன் பண்ணால் தானே நம்ம கண்டுபிடிக்க முடியும் கடன் கொள்முதல்ங்கிறது. ரைட். ஓகேவா? எனக்கு கடன் கொள்முதல் கடனேந்தர் கணக்கில் தான் வருது. ரைட். ஓகே, ஆனால் அவங்களே கொடுத்துட்டாங்க. புக்கு ஆன்சர்லேயே பாருங்கள், அவங்களே கொஸ்டினே கொடுத்துருப்பாங்க அவருடைய ஆன்சர்ஸ். ஓகேவா? அப்போ ரொக்க கொள்முதல் ப்ளஸ் கடன் கொள்முதல் தான் மொத்த கொள்முதல். ட்ரிக்கோ அதான் போட்டிருக்கோம். 3,30,000. ட்ரிக்கு. அப்புறம் கூலி எவ்வளோ அப்படின்னா கொடுத்துருக்காங்க 70,000.
உள்தூக்கு கூலி அப்படின்னு சொன்னால் அது வியாபார கணக்கில், வெளித்தூக்கு கூலினா அது வந்து லாப நட்ட கணக்கில் வரும். ஓகேவா பார்க்கலாம். இங்கிட்ட அதே மாதிரி ரொக்க விற்பனை கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ரொக்க விற்பனை கொடுத்துட்டாங்க. ஆனால் கடன் விற்பனை கொடுக்கல. அப்படின்னா நம்ம அதை கண்டுபிடிக்கணும். அது எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த 2,90,000 ஓகேவா, கடன் விற்பனை. அது என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து என்ன பண்ணலாம், ப்ளஸ் பண்ணுறோம். ரொக்க விற்பனை என்னது ப்ளஸ் கடன் விற்பனை ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,50,000 அப்படியே கூட்டி அவுட்டர் காலத்தில் நம்ம என்ன பண்ண போஸ்ட் பண்ணுறோம் 6,50,000 ஓகே. அப்புறம் வந்து தொடக்க சரக்கிருப்புனா இறுதி சரக்கிருப்பு ஓகே. அது வந்து வர பக்கம் தான் படணும் இல்லையா ஓகே. இறுதி சரக்கிருப்பு எவ்வளவு 1,80,000 கொடுத்துருக்காங்களே ஓகே. அவ்வளோதான். இப்போ வந்து கூட்டுங்க, ரெண்டையும் கூட்டினா 6,50,000 ப்ளஸ் 1,80,000 8,30,000 அப்படியே இந்த செட் போஸ்ட் பண்ணுங்கள் அந்த அமௌண்ட்டை 8,30,000. இப்போ இதெல்லாம் கூட்டுங்க, மற்ற பக்கம் தொடக்க சரக்கிருப்பு ப்ளஸ் என்னது இந்த நம்மளுடைய மொத்த கொள்முதல் ஓகேவா அது, அப்புறம் அதோட கூலி இது மூணையும் கூட்டுங்க. இப்போ கூட்டினா எவ்வளோ இருந்தால் வந்து 5 லட்சம் அது வந்து கழிக்கணும். கழிச்சிங்கன்னா 3,20,000 ஓகேவா. பாருங்கள் 8,30,000 வந்து 5 லட்சத்தை கழிக்கும் போது நம்ம 5,10,000 ஓகேவா. அது இது மூணையும் கூட்டும் போது எவ்வளோ வருது 1,10,000 ப்ளஸ் வந்து 70,000 3,30,000 கூட்டினா 5,10,000. அது வந்து கழிச்சிங்கன்னா 3,20,000 ஓகேவா. அதுதான் நம்மளுக்கு கிடைச்ச மொத்த லாபம் ஓகே. அப்படின்னா அது வந்து மொத்த லாபம் அப்படின்னு காமிக்கணும் கீழே இருக்கப்பட்டதுன்னு. இப்போ இதை தான் நம்ம அங்கே லாப நட்ட கணக்கில் போஸ்ட் பண்ணுவோம் ஓகே. லாப நட்ட கணக்கு வாங்க பார்ப்போம். பற்பல செலவுகள் நான் சொல்லியிருந்த செலவுகள் நட்டங்கள்னால் நம்ம இந்த சைடு தான் பட்டு பக்கம் தான் போடணும். லாப நட்ட கணக்கில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. செலவுகள் நட்டங்கள் ஏற்பட்டால் ரெண்டும் இல்லாமல் இது என்னென்னா அந்த தேய்மானம் நான் சொல்லியிருந்தேன். தேய்மானம் அறைகள் மீதான தேய்மானம், அப்புறம் வந்து வார ஐயக்கடன் ஒதுக்கு, இது எல்லாம் வந்து நம்ம வந்து பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க இல்லையா. கொடுத்துருந்தா அந்த பர்சன்டேஜ் வந்து எவ்வளோங்கிட்ட கண்டுபிடிச்சி அதை தான் லாப நட்ட கணக்கில் போஸ்ட் பண்ணணும். லாபம் அப்படின்னா வந்து பட்டு பக்கம் இது ஏன் அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு லாஸ் ஓகேவா, நட்டம் ஓகேவா, அதை கூட தெரியணும். ஆனால் அதை வந்து இருப்புநிலை குறிப்பில் வந்து நம்ம கழிச்சு காமிப்போம் ஓகேவா. இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம அதுலேயும் காமிக்கணும், இதுலேயும் காமிக்கணும். அதில் கழிச்சு காமிப்போம். அதில் அந்த கழிச்சு காமிச்ச அமௌண்ட்டை மட்டும் தான் நம்ம இங்கே காமிப்போம் ஓகேவா. எவ்வளோ கிடச்சிருக்கு ஓகேவா, அதை தான் ஓகேவா. அப்படின்னா அந்த பர்சன்டேஜ் இப்போ கண்டுபிடிச்சோம்னா அமௌண்ட்டு அந்த அமௌண்ட்டு தான் ஓகேவா. இப்போ நம்ம சதவீதம் கண்டுபிடிச்சது ஓகேவா. இப்போ வந்து அறைகளின் மீதான தேய்மானம் ஓகேவா, எவ்வளோ நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்களோ கண்டுபிடிச்சது போட்டிருக்கோம். 8,000 நம்மளுக்கு கிடச்சிருக்கு ஓகே. அறைகள் மீதான தேய்மானம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு மட்டும் தான் அதில் கொடுத்துருக்காங்க ஓகேவா, அதை கொடுக்கல. அப்புறம் வந்து இங்கிட்டு மொத்த லாபம் வந்து நம்ம கீழே என்னது கொண்டு வரணும்லே அங்கே கிடச்ச அமௌண்ட்டை அதுதான் கொண்டு வந்திருக்கோம் 3,20,000. இப்போ இந்த அமௌண்ட்டை தான் என்ன இறக்கி என்னது 3,20,000 அந்த சைடு போஸ்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இப்போ இதுலேருந்து கழிக்கணும் ஓகே. கழிச்சு வர ஆன்சர் தானே நிகர லாபம். அப்போ 1,27,000 ப்ளஸ் என்னது 8,000 கூட்டுங்க. கூட்டி இதில் வந்து நம்ம கழிச்சிங்கன்னா நம்மளுக்கு 1,85,000 கிடைக்கும். இதுதான் வந்து நிகர லாபம் நம்மளுக்கு கிடைச்சது ஓகேவா. இதை தான் இருப்புநிலை குறிப்பில் நம்ம என்ன பண்ணுறோம்னா போஸ்ட் பண்ணுறோம் ஓகேவா. இப்போ வர இருப்புநிலை குறிப்பு வந்தாச்சு. பொறுப்புகள் சொத்துக்கள் சைடு தொடக்க முதல் கொடுத்துருப்பாங்க 2,80,000. அதோடு என்ன பண்ணுறோம் லாபத்தை வந்து நிகர லாபம் இல்லையா. ஏன்னா எடுப்புகள் இருந்தால் அதை கழிச்சிட்டு நம்ம நிகர லாபத்தை ஆட் பண்ணோம் என்னது கூட்டுவோம். அது எடுப்புகள் அப்படி எதுவுமே கொடுக்கல ஓகேவா. அதனால் என்னென்னா லாபம் எவ்வளோ கிடச்சிருந்துச்சு நிகர லாபம் 1,85,000. நான் வந்து லாபம் எழுதியிருக்கேன், நீங்கள் வந்து நிகர லாபம் எழுதிக்கிங்க ஓகேவா. எதுவும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா எழுதிக்கிங்க அப்போ தான் தெரியும் ஓகேவா. நிகர லாபம் அப்படி எழுதிக்கிங்க, அதுதான் அந்த அமௌண்ட்டு. அப்போ ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணால் 4,65,000 அவுட்டர் கடத்தில் போட்டுருங்க. அப்புறம் கடனேந்தர் கொடுத்துருப்பாங்க. அப்போ நான் இறுதி கடனேந்தர் தான் எடுத்துக்கணும் ஓகேவா. இருப்புநிலை குறிப்பு இல்லையா, அதனால் வச்சுக்கோங்க. இறுதி கடனேந்தர் தான் எடுத்துக்கணும் 90,000. மாற்றி இப்போ தொடக்க கடனேந்தரும் எடுக்கக்கூடாது ஓகேவா. அது அப்புறம் தப்பாயிரும். அப்போ நான் பாருங்கள் இது இரண்டே கூட்டுங்க 5,55,000 தான் வரும் ஓகேவா. அதே மாதிரி அந்த சைடு பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரொக்கம் ஓகேவா. அது ஒரு சொத்து. அதே மாதிரி இறுதி சரக்கிருப்பு சொத்து தான், அதை அவுட்டர் கடலில் போட்டோம். இப்போ அரைகலனுக்கு நம்மளுக்கு வந்து 80,000 கொடுத்துருக்காங்க. அது வந்து எப்படின்னா இறுதி மதிப்பாக தான் எடுத்துக்கணும் ஓகேவா. அப்போ வந்து இறுதி மதிப்பு 80,000 கொடுக்கும்போது அதை தேய்மானமும் வந்து கொடுத்துருக்காங்க 10% தேய்மானமாக. இப்போ 10% தேய்மானம் சொல்லும்போது 80,000 × 10% போட்டால் நம்மளுக்கு வந்து அடித்து கொடுத்து கேன்சல் பண்ணால் 8,000 நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ அந்த 8,000 தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வந்து லாப நட்ட கணக்கில் பட்டு சைடு காமிச்சிருப்போம் ஓகேவா. இதே மாதிரி இங்கே கடனாளிகள் கொடுத்தா வாரக்கடன் ஐயக்கடன் ஒதுக்கு அப்படின்னாலும் நம்மளுக்கு ஒரு பெர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க. அதையும் நம்ம என்ன செய்ய அங்கேயும் காமிக்கணும். இங்கே லாப நட்ட கணக்கில் பட்டு பக்கம் காமிக்கணும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம காமிச்சிருக்கோம் பாருங்கள் 8,000 ஓகே. இது வந்து லெஸ் பண்ணி எவ்வளோ வருது 72,000. 80,000 8,000 போச்சுன்னா எவ்வளோ 72,000. இதுதான் ஆரைகளோட தேய்மானம் ஓகே கிடைச்ச அமௌண்ட்டு. அப்புறம் கடனாளிகள் வந்து இறுதி கடனாளிகள் சொல்லியிருக்கிறது ஓகே. அர்த்தம் காமிக்கிறது சைடு 80,000. இதெல்லாம் கூட்டுனா 5,55,000. அதே மாதிரி இதையும் கூட்டுங்க 5,55,000 ஓகேவா. கரெக்டாக ஈக்குவலாக வந்து டேலி ஆகும். அவ்வளோதாங்க அந்த சம். தட்ஸ் ஆல். தேங்க்யூ.